அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்மளோட ஒரு மாம் யூடியூப் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ரோல். பர்ஃபெக்டாக கடையில் வாங்கி சாப்பிட்ற சிக்கன் ரோல் மாதிரியே டேஸ்ட்டாக வீட்லேயும் செய்யலாங்க. இதை எப்படி செய்யலான்னு சொல்லிவிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்கன் ரோல் பண்ணுறதுக்கு போன்லெஸ் சிக்கன் வேணும். அந்த மாதிரி பீஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அது கூடவே கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்து இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில்லையே சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடி பொடியாக பிச்சு போட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் ரோலுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு பேன் வச்சு சூடாயிட்ட உடனே 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் எடுத்து அதை நல்லா பொடியாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் வாங்குறது மாதிரியே இருந்துச்சு. பேக்கரியில் கிடைக்கிற சிக்கன் ரோல் மாதிரியே. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டும் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் இல்லை, 1 ஸ்பூனுக்கு குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன்லேயும் போட்டிருக்கோம். ஸோ 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ப்ரௌனாலாம் வதங்கணும்னு வேணாம், ஓரளவு வதங்கினாலே போதும். இப்போ ஓரளவு வதங்கிட்டதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள் அண்ட் தென் 1 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் இதெல்லாம் சேர்த்து இந்த மசாலா எல்லாம் வெங்காயத்தோட ஃபுல்லாக படுற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா அண்ட் பெப்பர் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கிறேன். மசாலா வெங்காயத்தோடு நல்லா வதக்கிட்ட அப்புறம் நம்ம பிச்சு வச்சுருந்த சிக்கன் எடுத்து அந்த மசாலாவில் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான், ஆல்ரெடி நம்ம சிக்கன் வேக வச்சது. இந்த மசாலாவில் சிக்கன் எல்லாம் படுற அளவுக்கு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் இதை ஃபுல்லாக வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டஃபிங்க்கான மசாலா இதை 2 மினிட்ஸ் வதக்கிட்டு ஃப்ளேம்லேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த ப்ரொசீஜர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வாங்க. மீடியம் சைஸ் மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். 1 முட்டையை உடச்சி உள்ளே போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தோமோ அதே கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு இந்த பதத்தில் இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் லூஸாகவே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு சூடாகிட்டதுக்கப்புறம் அதில் லைட்டாக எண்ணெயை தடவிருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மைதா மாவு முட்டை மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இதை நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. ரொம்ப தின்னாக லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதோட சைட்லேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஜஸ்ட் 2 மினிட்ஸ்லேயே நல்லாவே உங்களுக்கு சைடில் தூக்கி வந்துடும். இதை அப்படியே பரட்டி போட்டுட்டு எடுத்து வச்சிடுறேன். இதே மாதிரி நான் ஒரு 7 ரோலுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாதிரி ஊற்றி ஊற்றி இன்னொரு குட்டி பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு கெட்டி பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கெட்டியாக மிக்ஸ் பண்ண மைதா மாவு மாதிரியே இன்னொரு தட்டில் கொஞ்சம் லிக்விடாக இன்னொரு வாட்டி மைதா மாவை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெட் கிராம்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெட்டை ஜஸ்ட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டோ இல்லைனா இந்த மாதிரி சப்பாத்தி ரோல் பண்ணுற கட்டை எடுத்துக்கிட்டு நம்ம சுட்டு வச்சுருந்த தோசை இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சின்ன கிண்ணத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மைதா பேஸ்ட் எடுத்து ரவுண்டாக ஃபுல்லாக தடவிட்டு நம்மளோட ஸ்டஃபிங்கில் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வைக்கிறேன். இது அப்படியே நான் பண்ணுற மாதிரியே ரோல் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக கடையில் வாங்குகிற சிக்கன் ரோல் மாதிரியே ரோல் பண்ணிடலாம்.
இந்த 2 பக்கத்தையும் லைட்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழேருந்து அப்படியே உருட்டிக்கோங்க. நம்ம தேய்ச்சி வச்சுருந்த மைதா மாவுனால் இது நல்லா ஒட்டி செட் ஆகிடும். இதே மாதிரி எல்லா ரோலையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எந்த பக்கமும் ஓப்பன் இல்லை. இதே மாதிரி 7 பீஸையும் நான் ரோல் பண்ணி ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது ஒரு ரோல் எடுத்து லிக்விடாக எடுத்து வச்சுருந்த மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் கிராம்ஸில் போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். இந்த லிக்விட் மைதா மாவில் நம்ம டிப் பண்ணால் தான் பிரெட் கிராம்ஸ் இதில் நல்லா ஒட்டி வரும். நீங்கள் இதுக்கு பதிலாக முட்டை வேணும்னா கூட ஒரு முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணி அதில் போட்டு டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரெட் கிராம்ஸில் போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் பிரெட் கிராம்ஸில் கோட் ஆகிட்டதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கும் போதே நீங்கள் இதை சேர்த்துருங்க. ஆயில் வந்து ரொம்ப ஹை ஹீட்டில் இருக்கக்கூடாது. 2-3 மினிட்ஸ்லேயே இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இன்னொரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். பிரெட் கிராம்ஸ்லாம் சேர்த்ததுனால ஹை ஹீட்டில் இருந்தால் சீக்கிரம் கருகிடும். ஆனால் அந்த உள்ளே எல்லாமே வெந்த மாதிரி இருக்காது. ஆல்ரெடி குக்கான ஐட்டம்ஸ் தான் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஓரளவுக்கு அது வெந்தால் தான் கிறிஸ்பினஸ் கிடைக்கும் சாப்பிட்றப்ப. பாருங்கள், ஃபர்ஸ்ட் போட்டது நல்லா முருகலாக ரெடியாகி வந்துருச்சு. ஜஸ்ட்டு 3 மினிட்ஸ் தான் குக் பண்ணேன். நல்லா கலர்லாம் கரெக்டாக ஆகிடுச்சு. ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா பிளாக் ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்த எல்லாத்தையும் நான் சர்வ் பண்ணுறப்ப எப்படி இருக்குது, என்ன மாதிரி கலரில் வந்திருக்குன்னு காட்டுறேன். நம்மளோட சிக்கன் ரோல் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. எல்லா பீஸையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு கடையில் வாங்கின சிக்கன் ரோல் மாதிரியே இருக்குது இல்லையா? நல்லா மேலெல்லாம் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. நான் பண்ண எல்லா மெத்தடையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் சூப்பரான சிக்கன் ரோல் செஞ்சு கொடுக்க முடியும் குழந்தைங்களுக்கு. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எந்த சைடில் இருந்துமே ஸ்டஃபிங்ஸ்லாம் வெளியே வரல. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணி அதெல்லாம் ஸ்டிக் பண்ணிவிட்டு செட் ஆகிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா எதுவுமே வெளியே வராது. ஒரு பீஸ்க்கும் நீங்கள் ரோல் பண்ணி அதுக்கப்புறம் உடனே எண்ணெயில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. நீங்களும் பர்ஃபெக்டான சிக்கன் ரோல் செஞ்சு சாப்பிட்லாம். இன்ஷால்லா நோன்பு வருது இல்லையா, நம்மளுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே செஞ்சு நம்ம சாப்பிட்லாம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். நான் பண்ண இந்த சிக்கன் ரோல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தென் உங்ககிட்ட இருந்து பாய் சொல்லிட்டு போகிறது. ஆல்ரைட் மாம், பாய்.